வெல்கம் டு ஆரிஃபா ட்ரேடர்ஸ். இன்னைக்கு நம்மளுடைய ஆரிஃபா ட்ரேடர்ஸில் எந்த ஒரு ப்ராடக்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான சைட் பை சைடு இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜ் தாங்க. ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் எந்த பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெல்வினேட்டர் பிராண்டில் உங்களுக்காக வந்து கொடுத்துட்ருக்காங்க. 550 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி கொண்ட இந்த ஃப்ரிட்ஜில் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடில் வந்துட்டு ஃப்ரீசர் இருக்கும் அண்ட் ரைட் சைடில் வந்துட்டு ஃப்ரிட்ஜ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த பியூட்டிஃபுல்லான ஃப்ரிட்ஜுக்கு உங்களுக்கு 1 இயர் வரைக்கும் வாரண்டி கொடுக்குறாங்க. அண்ட் இந்த ஃப்ரிட்ஜ் நீங்கள் வாங்கணும், உங்களுக்கு இஎம்ஐ ஆப்ஷன் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு HDFCயில் வந்துட்டு இஎம்ஐ ஆப்ஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃப்ரிட்ஜினுடைய எம்ஆர்பி ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 85,490 ருபீஸுங்க. இதே நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 64,990 ருபீஸ். ஆனால் நம்மளுடைய ஆரிஃபா ட்ரேடர்ஸில் உங்களுக்கு 49,999 ருபீஸ்க்கு இந்த கெல்வினேட்டர்